ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனலுக்கு யாரை புதுசாக வந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது போக அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. என்ன நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம்னா, நம்ம கிருஷ்ணகிரி டேம் போகிறோம் கைஸ். அது போக அங்கே போய் நம்ம மீன் சாப்பிட போகிறோம். ஸோ அந்த மீன் வந்து எப்படி டேஸ்ட்டாக இருக்குது, என்ன மாதிரி மீன்ஸ் எல்லாம் வெரைட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. மீனுங்கிறது ஃபிஷ் கைஸ். ஸோ அது என்னென்ன வெரைட்டிஸ் கிடைக்க போகுது எல்லாமே உங்களுக்கு நான் வந்து அங்கே காட்டுறேன். ஸோ அது போக நம்ம வந்து நம்மளுடைய பைக்கிங் வீலாக் ஃபஸ்ட்டு வீடியோ வரப்போகுது கைஸ். ஸோ அந்த பொசிஷனில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். ஸோ பாருங்கள், டைம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஆகுது. நான் ஒருத்தனை வந்து 1 o'clock வர சொன்னேன் கைஸ். இன்னும் 2 ஆகி வரல தலைவன். அங்கே போய் மீனே காலின்னு சொல்ல போகிறாங்க. நாங்கள் அங்கே போய் சாப்பிட்டு வரப்போம். பட் ஸ்டில் ஓகே கைஸ், எனிவே வாட் எவர் வி ஆர் கெட்டிங் இட், வில் என்ஜாய் இட். என்ன பண்ண முடியும். ஓகே கைஸ், நான் அப்படியே வீலாக் பொசிஷனில் கண்டினியூ பண்ணேன். 3, 2, 1. ஓகே கைஸ், ஸோ இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ டக்குன்னு உங்களுக்கு ஒரு கொஷின் இருக்கும், என்னடா டேவிட்டு டக்குன்னு வாய்ஸ் ஓவர் தர, என்னாச்சும் உங்கள் கேமராக்குன்னு ஒரு கொஷின் இருக்கும். எஸ் கைஸ், ஸோ நான் ரெக்கார்டிங்கில் வந்து அதை வந்து ஒரு ஸ்லோ மோஷனில் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் கைஸ். ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ வந்து ஸ்லோ மோஷனில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்துருது. அது வந்து நான் எங்கே போய் செக் பண்ணேன்னா, ஆக்சுவலி டேம் போய் ரீச் ஆன பின்னாடி தான் கைஸ் நான் செக்கே பண்ணேன். ஸோ அதனால் அது வரையுமே இருக்கக்கூடிய வீடியோஸை நான் வாய்ஸ் ஓவர் பண்ணி தான் ஆகணும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம இப்போது வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தடார்புடார் ரோட்டில் போயிட்டுருக்கோம். ஸோ நல்ல வெயில் கைஸ், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபுல் ப்ளூயிஷு, அது போக ஃபுல் க்ளவுட்ஸ் எல்லாமே ஒயிட்டாக இருக்குது. ஸோ இது நம்ம ஏரியா கைஸ். ஸோ இங்கேருந்து போயிட்டே இருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வீல் ஆகுன்றனால கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டும் அதிகமாக இருந்தது. ஸோ அப்படியே பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். பாருங்கள், நம்ம தீஷ்லாக முன்னாடி அமிச்சிட்டு நம்ம பின்னாடி போயிட்டே இருக்கோம் கைஸ். நம்ம வீட்டிலேருந்து டேம் எவ்வளோ கிலோமீட்டர்னால் கரெக்டாக ஒரு 15 கிலோமீட்டர்ஸில் KRP டேம் கைஸ் எங்கள் வீட்டிலேருந்து. ஸோ நம்ம வந்து ஒரு ஹைவே பிடிச்சி டுவர்ட்ஸ் தர்மபுரி போகிற ரோட்டில் போயிட்டு ஒரு டனல் மாதிரி இருக்கும், ஒரு பிரிட்ஜு டவுனில். அந்த டனல் வழியாக நம்ம போனோம்னா நம்ம KRP டேம் வழியாக ரோட் பிடிச்சிடலாம் கைஸ். ஸோ அங்கேருந்து KRP வந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர், நாட் 1 கிலோமீட்டர், ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் இருக்கும் கைஸ். ஸோ எக்ஸாக்டாக எனக்கு கிருஷ்ணகிரியில், நம்ம வீட்டிலேருந்து 17 கிலோமீட்டர்ஸ். எனக்கு வந்து இன்னும் பக்கமாக நான் டேமுக்கு போகணுன்னா பேக் சைட் ஆஃப் டேம் வந்து எனக்கு ரொம்ப பக்கம் கைஸ். ஆக்சுவலி லைக் ஒரு 3 கிலோமீட்டர்ஸில் எனக்கு வந்து எக்ஸாக்டான நான் டேமுக்கே போயிடுவேன். பேக் சைட் ஆஃப் டேம், பேக் சைட்னால் உங்களுக்கு வந்து தண்ணி எங்கேருந்து வருது அப்படிங்கிற அந்த வேயோடு இருக்கக்கூடிய டேமுக்கு போயிடுவேன் கைஸ். வேறஸ் நம்ம இப்போ போகிறது வந்து ஃப்ரண்ட் சைட் ஆஃப் டேம். அங்கே போய்ட்டு அதோட பேக் சைடு ஒன்று சின்னதாக ஒன்று இருக்கும். அந்த இடத்துல நம்ம ஃபிஷ் எல்லாமே சாப்பிட்டு வர போகிறோம் கைஸ். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே கைஸ், அப்படியே போயிட்டே இருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து சந்தியா காலேஜ் லெஃப்ட் சைடில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம ரோடு தான் கைஸ். நம்ம எப்பயுமே இங்கே ரோர் சவுண்ட் எல்லாம் பண்ணிட்டு போகிறது. இந்த சந்தியா காலேஜ் முடிஞ்ச உடனே நமக்கு வந்து பக்கத்துலேயே வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியம் இருக்குது கைஸ். ஸோ இப்போ நம்ம அந்த வழியாக தான் நம்ம எடுப்போம் லெஃப்ட்டு. ஏன் நான் வந்து ராயக்கோட்டை ரோடு வழியாக போயிருக்க மாட்டேன்னா, அங்கே வந்து அந்த பழைய பிரிட்ஜ் ஒர்க் வந்து போயிட்டே இருந்தது கைஸ். ஸோ அதனால தான் நான் அந்த வழியை எடுத்துருக்க மாட்டோம். ஸோ அதனால் இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மரமாக இருக்குல்ல, ஸோ இந்த சந்தியா காலேஜ் எண்ட் ஆகிடுச்சு. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியம் ஆரம்பிக்குது கைஸ். ஸோ ஃபுல்லாக மரம் மறைச்சிருக்கும். லைட்டாக ஒரு பேவ்மெண்ட் மட்டும் தெரியும், வாக்கிங் பேவ்மெண்ட். ஸோ அது ஃபுல்லாகவே நமக்கு கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் இது கைஸ். ஸோ கிரிக்கெட் ஸ்டேடியம், நாட் கிரிக்கெட் ஸ்டேடியம், கிரிக்கெட் மட்டும் இல்லாமல் ஃபுட்பால், ஹாக்கி, ஆல்சோ யூ கேன் ஃபைண்ட் வித் டேபிள் டென்னிஸ், அது போக டென்னிஸ் கோர்ட்டும் இருக்குது, பாக்ஸிங் கூட இருக்குது. ரன்னிங்க்கு தட் சேம் கிரிக்கெட் ஸ்டேடியமே அது யூஸ் இட், தட் ஃபுட்பால் ஸ்டேடியமே அது யூஸ் இட் ஃபார் ரன்னிங் as well. இப்போ நம்ம சென்னை ரோடை பிடிச்சாச்சு கைஸ். ஸோ ஹைவேஸை பிடிச்சிட்டோம். ஸோ கொஞ்சம் தூரம் போயிட்டு லெஃப்ட் எடுத்திங்கன்னா மெட்ராஸ் ரோட் பிடிச்சிருவீங்க. அதுவே அந்த லெஃப்ட் எடுக்காமல் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா தருமபுரி சேலம் போகிற ரோட் பிடிச்சிருவீங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், என்னடா ஸ்லோ மோஷன்னு சொன்னேன், எப்படி நார்மல் ஆக்குனேன் அப்படின்னு ஒரு கொஷின் இருக்கும். எஸ் கைஸ், ஸோ அதுக்கு எல்லாமே சாஃப்ட்வேர் இருக்குது கைஸ். ஸோ நாம் வந்து எவ்வளோ ஸ்பீட் வேணுமோ பண்ணிக்கலாம், எவ்வளோ ஃப்ரேம் ரேட்ஸ் வேணுமோ இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் பண்ணி நான் இந்த ஸ்லோ மோஷன் வீடியோ வந்து ஃபாஸ்ட் மோஷன் ஆக்கியிருக்கேன் கைஸ். ஃபாஸ்ட் மோஷன்னா நார்மல் ஆக்கியிருக்கேன். ஸோ அதனால் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது உங்களுக்கு ஈக்குவலைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் மட்டும் பண்ணிக்கோங்க இந்த போகிற வீடியோ மட்டும். அதுக்கப்புறம் நார்மலாக இருக்கும் கைஸ். பிகாஸ் அதுக்கப்புறம் நான் வந்து கரெக்டாகவே அந்த வீடியோ வந்து இருக்கிற நம்மளோட மைக்லேயே பேசியிருப்பேன். ஸோ அதனால் அது கரெக்டாக இருக்கும் கைஸ். ஸோ இந்த ரைட் எடுத்திங்கன்னா நீங்கள் சர்வீஸ் ரோடு எடுக்காமல் சென்னை ரோடு, கரெக்டான சென்னை ரோடை பிடிச்சிடலாம். நான் ஒரு இடத்துல பிரியும் கைஸ். நாங்கள் எக்ஸாக்டாக உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன் எங்கள் சென்னை ரோடு பிரியுது, எங்கள் தர்மபுரி ரோடு எப்படி பிடிப்போம்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்கள் கைஸ், அப்படியே மழை தெரியுது. உடனே டக்குன்னு நம்ம ஊரில் ஹாட் டாப்பிக்காக ஃபைன் பண்ண வேண்டியது என்னென்னா மழை தான் கைஸ். ஸோ எங்கே சுற்றி பார்த்தாலும் மழை இருக்கும். இங்கே ரைட் சைட்லேயுமே கொஞ்சம் லைட்டாக மழை தெரியும், ஸ்ட்ரைட்லேயும் உங்களுக்கு மழை தெரியுது, லெஃப்ட்லேயுமே நமக்கு ஒரு சையத் பாஷான்னு ஒரு மழை இருக்குது. இந்த பிரிட்ஜிலேருந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்துட்டிங்கன்னா கன்ஃபார்ம் நீங்கள் அப்படியே சென்னை போயிடலாம் கைஸ். வேறஸ் அது வந்து கரெக்டாக அல்தாஜ்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டோடு இருக்கும். இந்த பிரிட்ஜை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக தருமபுரி சேலம் ரோடை பிடிச்சிட்டிங்கன்னு மீனிங்கு.
ஸோ ரைட்டில் வந்து ஒரு ஏரி இருந்தது கைஸ், செம்மையாக தண்ணி இருந்தது. ஸோ அதை தான் இங்கே காட்ட ட்ரை பண்ணேன். பட் அவ்வளோ கிளியராக ரெக்கார்ட் ஆகலை ஹெல்மெட் கேமரான்றனால. அப்படியே அது வந்து நடுவில் பார்த்தீங்கன்னா மவுண்டெயின்ஸ்க்கு நடுவில் இருக்கும் கைஸ். ஸோ வேறு லெவலில் இருந்தது அந்த ஏரி. ஸோ ஃபுல் தண்ணி இருந்தது. ஸோ தட்ஸ் ஸோ குட் ஆக்சுவலி. நீங்கள் இந்த லெஃப்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஹைவேஸ் கிளியராக தெரியும். அதை காமிச்சானான்னு தெரியல, லைட்டாக காமிக்க ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இந்த லெஃப்ட்டில் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையோட ஹைவேஸ் தெரியும் கைஸ். அது போக பாருங்கள் கைஸ், எங்கே சுற்றினாலும் நான் சொன்ன மாதிரி மவுண்டன்ஸ் இருக்குது பாருங்கள். தட்ஸ் தி எபிக் மோஸ்ட் வெல் குட் நோன் ஃபார் கிருஷ்ணகிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இதை தாண்டி போனீங்கன்னா அப்படியே நாலந்தா ஸ்கூல் இருக்கும். நாலந்தா ஸ்கூலுக்கு அப்புறம் ஐஸ்வர்யா கார்டன் சொல்லிட்டு ஒரு தாபா இருக்கும். செம்ம ஃபேமஸ் தாபா கைஸ் கிருஷ்ணகிரி வந்தால். நான் என்னைக்காச்சும் போனேன்னா கண்டிப்பாக ஃபுட் vlog பண்ணுறேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 கிலோமீட்டர்ஸில் யூ வில் ஃபைண்ட் அவர் டனல் கைஸ். டனலுங்கிறது ஒரு பிரிட்ஜு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஸ்மால் டனல் மாதிரி இருக்குது கைஸ். ஸோ அதை நான் காட்டுறேன் கைஸ். ஸோ அங்கே போனேன் நான் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இதுதான் அந்த லெஃப்ட் எடுக்கக்கூடிய இடம் வந்துருச்சு. ஸோ இதில் வந்து ரைட்லேயே நிறைய பேர் வந்து ஏறுவாங்க கைஸ். பட் நீங்கள் ரைட் கண்டிப்பாக எடுக்காதீங்க, பிகாஸ் அதனால் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. ரைட்டில் போயும் உங்களுக்கு சர்வீஸ் ரோட் இருக்கும், பட் ஆனால் அதில் கண்டிப்பாக போகாதீங்க. தட்ஸ் நாட் அட் ஆல் அட்வைசபிள். ஏன் டங்கு இவ்வளோ ஸ்லிப் ஆகுதுன்னு தெரியல. ஸோ இந்த பிரிட்ஜு கீழே தான் கைஸ் அந்த டனல் மாதிரி இருக்கும். ஸோ அங்கே நான் ரோரும் பண்ண ட்ரை பண்ணியிருப்பேன். நான் சொன்ன டனல் வந்து விட்டது கைஸ். ஸோ இதுதான் டனல்னு சொன்னேன். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ளைஓவர் கீழே இருக்கக்கூடிய ஒரு சப்வே மாதிரி இருக்கக்கூடியது. ஸோ இங்கே ஆக்சிலரேட்லாம் பண்ணியிருப்பேன் பாருங்கள். ஃபுல் த்ராட்டில் கொடுத்தேன் கைஸ். அதெல்லாமே இப்போ ரெக்கார்ட் ஆகாமல் போச்சுன்னும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு கிருஷ்ணகிரியின் நீர்த்தேக்கம் போட்டிருக்காங்க, அதுதான் உங்களுடைய என்ட்ரன்ஸு. ஸோ இங்கேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் கைஸ் நம்மளுடைய பெங்களூர் நம்மளுடைய டேமோட என்ட்ரன்ஸ்க்கு போயிடுவோம். நான் ஏன் பெங்களூர்னு சொன்னேன்னா டக்குன்ட்டு அந்த தண்ணி வந்து எங்கேருந்து வருதுன்றது எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஸோ அது வந்து பெங்களூரில் வரத்தூருன்ற ஒரு பிளேஸ் வழியெல்லாம் வருது கைஸ். ஸோ அதனால் டக்குன்னு எனக்கு பெங்களூருங்கிற வேர்டு வந்துச்சு. ஸோ இதுதான் கைஸ் வே. ஸோ 2 சைடு கடைங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் தூரத்தில் யூ வில் ஃபைண்ட் லாட் ஆஃப் க்ரீனரி, ட்ரீஸ் அண்ட் கல்டிவேஷன்ஸ் கைஸ். ஸோ அதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். பார்க்கும்போதே அப்படி கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். டக்குன்னு ஒரு பேர்டு போச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருந்துச்சு. அது ஒரு சரியான எஃபெக்டாக இருந்தது. அது நேரில் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீரிஷாக இருந்தது. அப்படியே இங்கே போனீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது. ஆனால் நிறைய க்ரௌடு கைஸ், பிகாஸ் நாங்கள் போனது வந்து ஒரு சண்டே போயிருந்தோம். ஸோ அதனால் செம்ம க்ரௌடாக இருந்தது. ஸோ அதெல்லாம் தாண்டி போயிட்டுருக்கோம். அது போக பாருங்கள், நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும்போது க்ளவுட்ஸ் வந்து ஒயிட்டாக இருந்தது, ஆனால் இங்கே கருப்பாக மாறிடுச்சு கைஸ். அப்படியே மழை பெய்கிற எஃபெக்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பாருங்கள், அப்படியே வீடெல்லாம் இங்கே வேறு லெவல் க்ரீன் இடத்துலேயே கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் ஜாலியாக நேச்சர் என்ஜாய் பண்ணிருப்பாங்க கைஸ். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா வேறு லெவல் ட்ரீஸ் இருக்கும். ஸோ அங்கே போனோன்னே நான் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். ஓ எஸ், நான் சொன்ன இடம் வந்துருச்சு பாருங்கள். வேறு லெவலில் இருந்தது கைஸ். 2 சைடு க்ரீனாக அப்படியே கேரளா ரோடில் போகிற மாதிரி இருந்தது. அப்படியே சின்ன ரோடு, 2-வே ரோடு. அது போக உங்களுக்கு 2 சைடு க்ரீனான ட்ரீஸ் பார்க்கும்போது கம்ப்ளீட் கேரளாவோட ஃபீலிங் இருந்தது கைஸ். ஸோ அது போக இங்கே வந்து நிறையா பங்களோஸ் எல்லாம் இருந்தது கைஸ், கவர்மெண்ட்டோட பங்களோஸ். ஸோ தட் கெஸ்ட்ஸ் யாராவது வெளியிலேருந்து வந்தாங்கன்னா தே கேன் ஸ்டே தேர்ன்னு நினைக்கிறேன், விஐபி மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம். ஸோ அந்த ஒரு இது இருந்தது. அது பக்கத்துலேயே ஒரு ரைட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன மவுண்டெயினும் தெரியும். ஸோ அதெல்லாம் நம்ம தாண்டி தான் நம்ம போயிட்டுருப்போம். ஸோ அங்கே முன்னாடி போகும்போது இங்கே ஒரு சின்ன ஒரு செக் போஸ்ட் மாதிரி இருக்கும் கைஸ். அது இங்கே இருக்காது எக்ஸாக்டாக. இங்கே வந்து பழைய செக் போஸ்ட் இருந்த இடம் பாருங்கள், அங்கே ஒரு சின்ன லெஃப்ட் சைடில் இருக்கல, அந்த இதை வந்து தூக்கி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் வச்சுட்டாங்க கைஸ். ஏன்னா இங்கே வந்து பின்னாடி வந்து ஊரெலாம் இருக்குது. நம்ம டேமை தாண்டி போனீங்கன்னா நிறைய ஊருங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த ஊருக்கு போகிறவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் இங்கே ஊருக்கு தான் போகிறோம், நாங்கள் வந்து டேமுக்குள்ளே போகல அப்படின்னாங்க. அப்புறம் அதை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா அப்போ வந்து நான் போன டைமில் ஓப்பன் ஆகலை. ஸோ அங்கே தான் அந்த செக் போஸ்ட் இருக்கும். ஸோ யாராவது டேமை மட்டும் விசிட் பண்ண வரவங்களுக்கு அந்த சைட் செக் போஸ்ட் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு சைடும் ஒரு சைட் செக் போஸ்ட் இருக்கும். அந்த செக் போஸ்ட்டில் எதுவும் பண்ண மாட்டாங்க கைஸ், ஜஸ்ட் தே வில் கிவ் யூ த டிக்கெட்ஸ். ஸோ அது போக நம்மளோட போலீஸ்காரங்க சம்டைம்ஸ் அங்கே நிற்கலாம். எதுக்குன்னா எப்பயுமே வசூலிக்கிற மாதிரி வசூல் பண்ணுறதுக்கு தான் கைஸ். ஸோ இங்கேயும் பாருங்கள் ஒரு மவுண்டெயின் இருக்குது, சின்ன மவுண்டெயின். 2 அழகாக நம்ம நேச்சுரல் சீனரியில் வரைகிற மாதிரி ஒரு மவுண்டெயின் இருக்குது. ரைட் சைடில் உங்களுக்கு எக்ஸாக்டாக பார்க்க முடியும், அங்கே தான் அந்த தண்ணியோட ஓப்பனிங் கேட் இருக்குது கைஸ். ஸோ அது வழியாக தான் தண்ணி வந்து அப்படியே ஊருக்கெல்லாம் போகும். ஸோ தட் கல்டிவேஷனுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் இன்னொரு சைட் செக் போஸ்ட்டுன்னு சொன்னேன்ல பாருங்கள், இங்கே ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ இதில் தான் அந்த டிக்கெட்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணுவாங்க நீங்கள் உள்ளே போகணுன்னா. ஸோ உள்ளே போனீங்கன்னா எதுவும் இல்லை கைஸ், ஜஸ்ட் ஒரு பார்க் இருக்குது. அது போக ஸ்னேக்கோட சின்ன ஒரு நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃப் ஸ்னேக்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மான் இருக்கும் கைஸ். இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மான் தெரியும். நான் நின்று காட்ட ட்ரை பண்ணிப்பேன் பாருங்கள், கூட்டமாக இருந்தது எல்லாமே மான். ஸோ அதுக்கப்புறம் அதை தாண்டி நம்ம போகணும். ஸோ இந்த இடத்துல வந்து ஆக்சுவலி இங்கே ரோடே சரி இருக்காது கைஸ். ஸோ சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த ரோடுக்கு வந்தாலே அட்வைஸ் பண்ணுவாங்க, இது ரொம்ப டேஞ்சரஸான ரோடு, இங்கே பீப்புள் எல்லாமே நிறைய டிஃப்ரெண்ட்டான திங்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க கைஸ். ஸோ அப்போலேருந்து இந்த ரோடு வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே இந்த ரோடு வந்து யாருமே ரெடி பண்ணதில்லை. ஏன்னா இங்கே வந்தால் போலீஸ்காரங்களும் நிறைய செக்கிங் பண்ணுவாங்க. ஸோ அதனாலேயே ஒருவேளை இந்த ரோடை வந்து வேகமாக போகக்கூடாது அப்படின்றதுக்காகவே அது வச்சுருப்பாங்க போல்.
அது போக ரைட் சைட்லலாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தண்ணியெல்லாம் ஓடிட்டுருக்கும் கைஸ். ஸோ அது எல்லாமே பார்க்குள்ளே தான் இருக்குது. அந்த பார்க்குள்ளே தான், அந்த பார்க் வழியாகவே நம்மளோட அந்த ஸ்டெப்ஸ் ஏறினிங்கன்னா நம்ம டேமை வந்து பார்க்க முடியும். ஸோ அதோட ஓப்பனிங்குமே உங்களுக்கு காட்டுறேன். இங்கேயுமே ஒரு ஓப்பனிங் இருக்கும். ஆனால் இங்கே வந்து டிக்கெட் கலெக்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பிகாஸ் அது எப்பயுமே நான் லாக் ஆகி தான் பார்த்துருக்கேன். பாருங்கள், இந்த கேட் வழியாக நம்மளால் நடந்து போய் பார்க்க முடியும். அப்படியே நல்ல வே இருக்கும். ஸோ அது வழியாக நம்ம போனால் வாட்டர் அவங்க ஓப்பன் பண்ணுறது, ஸோ கம்ப்ளீட் டேமோட சீனரி பார்க்க முடியும். உங்களுக்கு ரைட் சைடில் லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன், கிளியராக தெரியல இன்னும். ஃபுல் தண்ணி தான் கைஸ். கம்ப்ளீட்டாக ஒரு பெரிய வாட்டர் ரிசோர்ஸ் மாதிரி இருக்கும் பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு நின்று நான் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் தூரம் முன்னாடி. ஃபுல்லாக வாட்டர் தான் கைஸ் இருக்கும். மவுண்டனுக்கு கவர் பண்ணி வாட்டர் இருக்கும். வேறு லெவல் கலெக்ஷனாக இருக்கும். ஆனாலுமே எங்கள் டேமோட தண்ணி வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து அந்த கேட் உடஞ்சிருச்சு வாட்டர் ஓப்பன் பண்ணுற இடத்துல. ஸோ வந்து நிறைய தண்ணி லாஸ் கைஸ். ஸோ அதனால் கல்டிவேஷனே பண்ண முடியாமல் ரொம்ப தவிச்சாங்க ஆக்சுவலி சம்மர் சீசனில் ஃபார்மர்ஸ் எல்லாமே. பட் ஆனால் இப்போ பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ வாட்டர் பாருங்கள், கண்ணு கெட்டின தூரம் என்னமோ கடல் மாதிரி தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த மவுண்டன் கேப்பில் இருக்குது. ஓகே கைஸ், ஸோ அப்படியே நான் இப்போ வந்து சாப்பிட்ற இடத்துக்கு போய்ட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். வேறு லெவலில் இருந்தது அந்த எஃபெக்ட் அது பார்க்கும்போது. நம்ம எக்ஸாக்டாக டேமோட பேக் சைடு வந்துட்டோம். ஸோ இது வந்து சின்ன பேக் சைடு கைஸ். ஸோ எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்து போன அந்த 5 கிலோமீட்டர் பேக் சைடு பெரிய பேக் சைடு. நீங்கள் அந்த டேமோட அந்த மவுண்டன் கிட்ட பார்க்கலாம். இங்கே வந்து சின்ன ஒரு பேக் சைடு கைஸ். ஆனால் பீப்புளை பார்த்தீங்களா எவ்வளோ க்ரௌடாக இருக்குது. அங்கே ஒரு டெம்பிள் இருந்தது கைஸ், அதனால தான் அவ்வளோ க்ரௌடாக. அது போக இங்கே வந்து பீப்புள் நிறைய பேர் குளிப்பாங்க ஆக்சுவலி. டேம் பேக் சைடுனால டேரெக்டாக டேம் இதிலே குளிப்பாங்க. ஏன்னா கேட் வந்து திறந்துருக்க மாட்டாங்க சம்டைம்ஸ். ஸோ அதனால் தண்ணி ஃப்ளோ வந்து அந்த சைடு கம்மியாக இருக்குன்றனால இங்கே வந்து குளிப்பாங்க. ஸோ இந்த வழியாக போனீங்கன்னா நமக்கு வந்து ரெகுலராக ஒரு ஃபிஷ் கடையில் வந்து சாப்பிடுவோம் கைஸ். அது வந்து தீஷ் விலாகோட ஃப்ரெண்ட் ஆக்சுவலி அவர். ஸோ அந்த கடைக்கு தான் நம்ம இப்போ போயிருப்போம். ஸோ அங்கே போய்ட்டு நான் கண்டினியூ பண்ணேன் கைஸ். இங்கே பாருங்கள், இது உப்பு மீன் வேறு லெவலில் வெந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து ஃப்ரைடு ஃபீஸ் அண்ணன் தான் போட்டுருக்காரு. எப்போ வந்தீங்கனாலும் அண்ணன் கிட்ட உங்களுக்கு நீங்கள் கேட்டு வாங்கிட்டு போகலாம். ஓகே, நம்ம இப்போ சாப்பிட போகிறோம், வேறு லெவல் ஃபன் பண்ண போகிறோம். இப்போ சதீஷோட ரிவ்யூஸை பற்றி பார்க்க போகிறோம் அண்ணனோட கடைக்கு. கைஸ், வெல்கம் டு KRP Dam பேக் சைட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபிஷ்ஷு வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. இங்கே பேக் சைடில் நீங்கள் வந்து எந்த கடைக்கு வந்தீங்கனாலும் வந்து உங்களுக்கு ஃபிஷ்ஷு ஃபேமஸ். அது ரொம்ப ஃபேமஸ் வந்து நம்ம அண்ணன் கடை தான். நம்ம அண்ணன் கடை வந்தீங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஃபிஷ் இருக்குது. எப்பயுமே வந்து நமக்கு கரெக்டான ஃபிஷ், அதுவும் நம்மளை பார்த்துட்டாருனாலே வந்து பெஸ்ட்டான ஃபிஷ் தான் கொடுப்பாரு. நாங்கள் மோஸ்ட்டாக எப்பயுமே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த உப்பு ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம். அது வந்து வெறும் நார்மல் ஃபிஷ்ஷில் வந்து உப்பு தடவி எண்ணெய் போட்டு தருவாங்க, அவ்வளோதாங்க. எந்த மசாலாவும் தடவ மாட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அது இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா ஃபிஷ் ரெண்டுமே நல்லாயிருக்கும். பட் அது கூட வந்து நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வந்து ஃபிஷ்ஷு மட்டும் சாப்பிடக்கூடாதுங்க, அது கூட வந்து மீன் சாப்பாடும் சாப்பிட்டு போகணும். சதீஸ்வரன் ஆர்டர் பண்ண மசாலா ஃபிஷ் வந்து விட்டது. வேறு லெவலில் இருக்குது. நான் சாப்பிட மாட்டேன் ஆக்சுவலி, அதில் மசாலா போட்டிருக்கு. நான் உப்பு மீன் சொல்லியிருக்கேன் கைஸ். ஆர்டர் பண்ண பெப்பர் ஃபிஷ் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், யூ குட் ஏபிள் டு see இந்த மசாலா தே ஹவ் கெப்ட் ஓவர் தேர். இது எல்லாமே செமையாக இருக்குது கைஸ். இது பார்க்கும்போதே சாப்பிட்றணுன்னு இருக்குது. வந்து ஒரு ஃபிஷ்ஷு தருவாங்க. இதுதான் இங்கே பார்க்குறீங்க. ஆல்ரெடி சாப்பிட்டுட்டேன், பாதி சாப்பிட்டுட்டேன், அதனால தான் உங்களுக்கு பாதி தெரியுது. சதீஷ் இது ஃபுல்லாக இருக்குங்க. இது பாருங்கள், இப்படி தருவாங்க ஆக்சுவலி. அது போக இன்னும் 2 உப்பு மீன் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக டோட்டலாக சேர்ந்து ஒரு 400 வந்தது கைஸ். 8 ஃபிஷ்ஷஸ் அண்ட் 2 ரைஸ். ஸோ டோட்டலாக உங்களுக்கு வந்து ஒரு 800 ஆச்சு. சாரி 800 இல்லை 400 ஆச்சு. நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம், விச் இஸ் ஸோ குட். பார்த்தீங்கன்னா தெரியும், மவுண்டன் வேறு லெவலில் இருக்குது. செம்மையாக இருக்குது கைஸ். சண்டை போட்டுட்ருக்காங்க ஒரு லவ்வர் கேங். அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கிருஷ்ணகிரியின் ஹில் ஸ்டேஷன், இந்த மலையை கிளைம் பண்ணிருக்கோம். நம்மளுடைய 2 பாயிண்ட் பெட்ரோல் நம்ம பிளாக் போல்ல இருக்க ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா மைலேஜ் நல்லா தருவாப்புல. நீங்க ஹைவேஸ்லாம் ஓட்டிட்டீங்கன்னா ஒரு சரியான மைலேஜ் உங்களுக்கு ஹைவேஸ்ல வந்து ஒரு 40 கிட்ட வரும். எல்லாருமே ஷாக் ஆகுறது 350cc 40யா அப்படின்றது. பட் ஸ்டில் நம்ம பிளாக் போல் தருவான். இதுவரையும் காவாங்க விட்டதில்லை, நல்லாவே தந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். கேரளா மாதிரி இருக்குது. எங்களோட கிருஷ்ணகிரிக்கு இதுதான் மாசே. ஃபுல் டேம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. மவுண்டன்ஸ்க்கு நடுவில் அதுவும் அந்த கேரளா கோகோனட் ட்ரீஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மவுண்டனுடைய டாப். மாசம் இருக்குல்ல, செம்ம மாசுங்க. ஒரு சின்ன மவுண்டன் மாதிரி இருக்குது. வர ஒன்றும் பெருசாக இல்லை கைஸ். இங்கே ஒரு மவுண்டன், இங்கே ஒரு மவுண்டன், அப்புறம் அங்கே இங்கே காருங்க இருக்குது. எல்லாம் ஃபேமிலியாக வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. ஸோ திஸ் ரிஸ்கி பிளேஸுங்க.
பட் எல்லாம் இப்போ ஃபேமிலியாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மேபி கோவிட் டைம்ஸ்னால கொஞ்சம் சேஃப்டியாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அங்கே இருந்து அப்படியே உங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மானை பார்க்க முடியும். வேறு லெவல் மானுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். சரியான மான் உடைய இடம் இது ஃபுல்லாகவே மானுங்க இருக்கும். பாருங்க பக்கத்தில் எப்படி ஒரு மான் இருக்குது பாருங்கள், 2 மான் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே அலௌடுங்க ஆக்சுவலி. பட் திங் இஸ் நம்ம அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு வரணும்னு சொன்னல, ஸோ அது வழியாக நீங்கள் வந்துட்டு வரலாம். பாருங்க அங்கே பார்த்தீங்கன்னா 2 பேர் இருப்பாங்க. ஸோ மானுக்குரிய பிளேஸு ப்ரிசர்வ் பண்ணுறாங்க, நல்லா ஃபுட்டு போட்டு ப்ரிசர்வ் பண்ணுறாங்க சொல்லப்போனால். ஸோ அதனால் இட்ஸ் குட்டு தாங்க. அந்த கேட்டில் தான் ஆக்சுவலி என்ட்ரன்ஸ். ஆனால் யாரையுமே அலோடில் எப்படி அவங்க அந்த மானை பார்க்க போனாங்க தெரியலங்க, மூடி வச்சுருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியல. மேபி அந்த சாட்டர்டே சண்டேலாம் அந்த கவர்மெண்ட்டோட இது ரூல் இருக்குங்க. இந்த வாரம் தான் போட்டிருக்காங்க சாட்டர்டே சண்டே அஸ் வெல் அஸ் ஃப்ரைடே வந்து இந்த மாதிரி டெம்பிள்ஸு சர்ச்சஸ் அண்ட் மாஸ்கெல்லாம் வந்து அந்த டைமில் வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு இது போட்டிருக்காங்க ரூலு. மேபி அதெல்லாம் ஒரு ஸ்டார்டிங் இனிஷியேஷன் ஃபார் த 3rd wave லாக்டவுனும் இருக்கலாங்க, சொல்ல முடியாது. ஸோ இந்த ரோட்டில் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் போனீங்கன்னா அப்படியே காவேரிப்பட்டினம் போயிடலாங்க. அப்போ வந்து அந்த டேமோட வாட்டர் எப்படி நீங்கள் யூஸ் ஆகுதுன்னு உங்களால் பார்க்க முடியும். ஃபுல்லாகவுமே உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. ஸோ ஃபுல்லாக யூஸ் ஆகும் மீனிங் அந்த கம்ப்ளீட்டாக வந்து அக்ரிகல்ச்சர் ரிசோர்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள் இங்கே ஒரு வீடு கட்டியிருக்காங்க, வேறு லெவல் இந்த வீடுன்னு இல்லைன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் இது வந்து ஒரு ஃபிஷ்ஷோட கல்டிவேஷனுக்காக போடப்பட்ட இடம்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம ஆஃப் ரோடிங் பண்ணலாமா, இல்லை டிஃப்ரெண்ட்டான ஒரு ரூட் எடுக்கலாம். வாங்க. எப்படி இருக்கு, மாஸாக இருக்கிறதா? தண்ணி ஒன்றுமே கிடையாது. பட் இந்த மதில் வழியாக தாங்க உங்களுக்கு வாட்டர் திறந்து விடுவாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். 1 2 3 4 5 6 7 8 இருக்குது. அந்த 8 7 தான் இருக்குது நினைக்கிறேன். 1 2 3 8 இருக்குங்க. 8 போக அங்கே சைடில் ஒரு சின்னதாக இருக்குது, அதுக்குள்ளேருந்து கீழேருந்து தண்ணி விடுவாங்க. அப்படியே அந்த மவுண்டனுங்க, இதுதான் நம்மளோட டேம். பாருங்க மவுண்டன் எப்படி இருக்குது. இங்கே இருக்க மலைகளை பாருங்கள், அப்படியே 2 சைடும் மலையோடு உங்களுக்கு வந்து இது இருக்குது பாருங்கள், மரங்கள். வேற லெவல் தம்பி, வேற லெவல். வாவ் கிரீனிஷ். பின்னாடி ஒரு காண்டாகிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கையை வேற ஆட்டி ஓட்டி கொண்டு இருந்தேனா. என்னடா பண்ணுறான்? சரியான பேட் டிரைவருங்க. பாருங்க லாக் போட்டி வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல, என்ன ஆச்சுன்னு தெரியல. அதான் மெயினாக அந்த கொரோனா தாங்க இருக்கணும். கொரோனாக்காக 3rd wave லாக்டவுன். மீண்டும் வருக வென்று அழைக்கிறது KRP டேம். ஓகே காய்ஸ், ஹைவேஸை டச் பண்ணியாச்சு. வேற லெவல். செம்ம ஜாலியாக போயிட்டு இருந்தேங்க. போகும்போது ரெக்கார்ட் பண்ணேன், ஆனால் கம்ப்ளீட்டாக நான் வந்து ஒரு ஸ்பீட் எக்ஸில் போட்டு விட்டுருக்கேன். ஸ்லோ மோஷனில் போட்டேன் பார்க்காம. ஓகே, தட்ஸ் ஆல் a lesson. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றதுக்கு. பாருங்க அப்படியே இந்த அக்ரிகல்ச்சருக்கு எல்லாத்துக்குமே அந்த இந்த வாட்டர் தாங்க, டேம் வாட்டர் தாங்க. ஸோ இங்கே கார் பிரேக் டவுன் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். டயர் வந்து ப்ராப்ளமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ பரப்போம். எவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க அந்த சிக்னலை. கரெக்டாக அந்த க்ரீன் சிக்னல் விழுந்தானே தான் போகிறாங்க. நம்ம ஆளுங்க பாருங்க 3 2 1 வரதுக்குள்ளே போயிடுறாங்க. ஸோ இந்த ஸ்கூலை வந்து கொரியன் ட்ரஸ்ட் தான் ரன் பண்ணுது, விச் இஸ் ஒன் குட் திங். ஸோ ஃபாரின்லேருந்து வந்து இங்கே ஒரு ஸ்கூல் நடத்திட்டுருக்காங்க. ஸோ அதனால் நிறைய poor peoples are getting benefited கேள்விப்பட்டேன். இஃப் தே ஆர் டூயிங் ஸோ தட் இஸ் குட்.
இப்போ பாருங்க குட்டி பசங்க என்னென்ன பண்ணிருக்காங்க. நல்ல கடலமா ஓய் எல்லாம் முறைச்சு பார்க்குறாங்க. ஓகே, நம்மளுடைய தடார்புடா ரோடுக்கு வந்து சேர்ந்து விட்டோம். சதீஸ்வரன் இங்கே வரவே இல்லைங்க, அது மட்டும் கிளியராக இருக்குது. வந்தாலும் போயிருப்போம்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், நான் இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். எல்லாம் சேஃபாக இருங்க. ஸ்டே சேஃப் கைஸ், டேக் கேர், பாய், மீட் யூ ஆல் சூன்.